Hello dear friends, welcome to Suren page. இன்னைக்கு நாம Vyasarpadi Sharma நகர்ல இருக்க மிஸ்டர் பர்கர் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இவங்களோட அவுட்லெட் ஒரு சின்ன அவுட்லெட் தான். ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தீங்கன்னா உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு சிட்டிங் பிளேஸ் இங்க இருக்கு. இவங்க எங்களோட அவுட்லெட்டை லைட்டிங்ல வச்சு சிம்பிளாவே டிசைன் பண்ணிருக்காங்க. இது ஒரு சின்ன அவுட்லெட் தானே அப்படின்னு நினைச்சிட கூடாது. இவங்க நிறைய ஃபுட் ஐட்டங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாம இன்னைக்கு இவங்க ஷாப்ல ஃபுட் எல்லாம் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். It's not a game, it's a rich thing. நான் இவங்க ஷாப்போட ஹைலைட்டான ஃபுட் எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு எனக்கு ஏத்த ஒரு டேபிள்ல உட்காந்து பக்கத்து டேபிள்ல இருந்த டோலியை பார்த்துட்டு இருந்தேன். இந்த ஷாப்ல இருந்து ஒரு பிரதர் குறுக்க வந்து பீஸா என் டேபிள்ல வச்சாரு. அந்த பாக்ஸ் ஓபன் பண்ணி பார்க்கும்போது டோலியை விட பீஸா அழகா இருந்தது. சரி நீ பீஸா சாப்பிடலாம்னு அதுல இருந்து ஒரு பீஸ் எடுத்தேன். சும்மா ஆவி பறக்க சீஸ் எஃபெக்டோட செம்மையா இருந்துச்சு. இப்படி கையில எடுத்த பீஸா ஃபர்ஸ்ட் பைட் பண்ண பீஸா டேஸ்ட் அல்டிமேட்டா இருந்தது. இந்த பர்கர் ஷாப்ல இப்படிப்பட்ட ஒரு பீஸா நான் எதிர்பார்க்கல. உண்மையாவே எங்களுடைய இந்த கெவின் ரெசிபி ஸ்பெஷல் பீஸா தாறுமாறு. மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா இது உங்களுக்கு பிடிக்கும். அடுத்து நம்ம கையில எடுத்தது என்னுடைய ஸ்பெஷல் ராப். பார்க்கவே கிரில்ல பண்ண ஷவர்மா மாதிரி பெரிய சைஸ்ல இருந்துச்சு. நான் இதை ஃபர்ஸ்ட் பைட் பண்ணும்போது டேஸ்ட் பெருசா தெரியல. அடுத்து பைட் பண்ணும்போது இதோட டேஸ்ட் சூப்பரா இருந்தது. இந்த ராப்குள்ள ஸ்டஃபிங்கா ஃப்ரைட் சிக்கன் வெஜிடபிள்லாம் வச்சு மேக் பண்ணிருக்காங்க. எல்லாம் ஒன்னா சேர்ந்து சாப்பிடும் போது இதோட டேஸ்ட் டிஃபரெண்டா இருக்கு. நீங்க டிஃபரெண்டா ஒரு ஃபுட் ஐட்டம் சாப்பிட நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் ராப் ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் மிஸ்டர் பர்கர் ஷாப்புடைய ரெசிபி ஜம்போ பர்கர் ஃப்ரை. அந்த ராப்பர் ஓபன் பண்ணி பார்க்கும்போது மொத்த பர்கரும் கிரில் பண்ணி ஃபுல் லோட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியுது. பர்கர் அப்படியே அழுங்காம கையில எடுத்தேன். எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இதுக்குள்ள ஃப்ரைட் சிக்கன் ஆம்லெட்னு ஏகப்பட்ட ஸ்டஃபிங் வச்சிருக்காங்க. பைட் பண்ணி சாப்பிடும்போது பர்கரோட டேஸ்ட் வேற லெவல். இந்த ஜம்போ பர்கர்ல இவங்க எங்களோட ரெசிபி ஆட் பண்ணி இருக்காங்க. அந்த டேஸ்ட்டை உணர முடியுது. இந்த ரெசிபி ஜம்போ பர்கரை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இது உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா நான் இந்த பர்கரை ஒரு வெட்டினேன். டெசர்ட்ல பிரவுனி வித் ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணிருந்தோம். அது ஆவி பறக்க சில்லு நாட்ட டேபிளுக்கு வந்துச்சு. இதை பார்க்கவே அவ்வளவு அழகா இருந்தது. சிக்கல பிரவுனி ஐஸ்கிரீம் கட் பண்ணும்போது சிறப்பா இருந்தது. அப்படியே எடுத்து டேஸ்ட் பண்ண டேஸ்ட் வைஸ் இது தரமா இருந்தது. பிரவுனி சூடாவும் ஐஸ்கிரீம் கூலிங்காவும் ரெண்டும் ஒன்னா சேர்ந்து சாப்பிட்ற ஃபீல் வேற லெவல் இருந்துச்சு. நீங்க என் பிளேஸ்ல இருந்தா இது எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்திருப்பீங்க. ஏன்னா நானும் அதான் பண்ணேன். எனக்கு இந்த பிரவுனி வித் ஐஸ்கிரீம் பர்சனலா ரொம்ப பிடிச்சிருக்கு. மஸ்ட் ட்ரை பண்ண வேண்டிய ஒண்ணுதான். அடுத்து இன்னொரு ஸ்வீட் சாப்பிடலாம்னு ரெட் வெல்வெட் சாக்லேட் வாஃபிள் ஆர்டர் பண்ணோம். பிளேட்ல அதை பார்க்கவே பெரிய சைஸ் பிஸ்கெட்ல கிரீம் ஆட் பண்ணி வச்சிருக்க மாதிரி இருந்தது. இவங்க கிரீம் வச்சு பினிஷ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே கையில எடுத்ததை ஃபர்ஸ்ட் பைட் பண்ணேன். அடுத்து எப்ப பைட் பண்ணலாம்னு அதையே பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா ஃபென்டாஸ்டிக்கா இருந்தது. ஏன்னா சூடா கிரீமியா ஒரு ஸ்வீட் சாப்பிடும் போது எப்படி இருக்குமோ அப்படிதான் இந்த வாஃபிள் சாப்பிடும் போது இருக்கு. சீரியஸ்லி இந்த வாஃபிள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை சாப்பிடும் போது மனசுக்குள்ள எனக்கு ரக்கக்கடி பறக்கிற மாதிரி இருந்தது. மெனு கார்ட்ல துண்டா இருந்தது எங்களுடைய ஃப்ரைட் சிக்கன். அதையும் ஆர்டர் பண்ணோம். இந்த பீஸை கையில் எடுக்கும் போது இது மொறுமொறுன்னு இருக்கிறத உணர முடியுது. அது எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இந்த ஃப்ரைட் சிக்கனை ஃபர்ஸ்ட் பைட் பண்ண நல்லா சாஃப்டா இருந்துச்சு. அது மட்டும் இல்ல சிறப்பா ஃப்ரை பண்ணிருக்காங்க. நான் உடனே ஒரு லெக் பீஸை முடிச்சிட்டேன். ஏன்னா டேஸ்ட் வைஸ் சூப்பர். நான் சிக்கன் பீஸ்ல கோழியோட தோல்லாம் சாப்பிட மாட்டேன். பட் நான் இதுல சாப்பிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஃப்ரைட் சிக்கன் லெக் இவங்க டேஸ்டியா கிறிஸ்பியா மேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஐ லைக் இட். ஒரு சிறப்பான ஃப்ரைட் சிக்கன் லெக். நெக்ஸ்ட் எங்களுடைய ஜம்போ சிக்கன் சாண்ட்விச் ஃப்ரை. இந்த சாண்ட்விச் சூடா இருக்க சில்வர் கவர்ல கொடுத்துருக்காங்க. ஓபன் பண்ணி பார்க்கும்போது மொத்த சாண்ட்விச்சும் டோஸ்ட் பண்ணி ஃபுல் லோட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரிபிள் லேயர் சாண்ட்விச்ல ஒரு பீஸை கையில எடுத்தேன். நல்லா ஆவி பறக்க சூடா இருந்துச்சு. சாண்ட்விச் பைட் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் எக்ஸலண்டா இருந்தது. இதுக்குள்ள ஸ்டஃபிங்கா ஃப்ரைட் சிக்கன் வெஜிடபிள்னு கூட எங்களோட ஸ்பெஷல் ரெசிபில ஆட் பண்ணிருக்காங்க. இந்த சாண்ட்விச் ஒவ்வொரு பைட் பண்ணும்போதும் பிரமாதமா இருக்கு. ஏன்னா நான் பாட்டுன்னு உள்ள தள்ளிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா அந்த அளவுக்கு சிக்கன் சாண்ட்விச் ஃப்ரை மேக் பண்ணிருக்காங்க.
இந்த ஃபுட் ஐட்டங்கள் கூட மிஸ்டர் பர்கருடைய ஸ்மூத்தி ஆர்டர் பண்ணோம். இந்த ஸ்ட்ராபெரி ஸ்மூத்தி பார்க்க சிம்பிளா இருந்துச்சு, ஆனா குடிக்க நல்லாவே இருந்தது. ஃபைனலா நாம ஷார்ட் ரிவ்யூக்கு வந்துட்டோம். நான் இந்த மிஸ்டர் பர்கர் ஷாப்போடைய ஃபுட் ஐட்டங்கள்லாம் சாப்பிட்டேன். நீங்க பாத்திருப்பீங்க, இது எல்லாத்தையும் அவங்க குவான்டிட்டியாவும் கொடுத்திருந்தாங்க, குவாலிட்டியாவும் கொடுத்திருந்தாங்க. எல்லா ஃபுட்டும் டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் சாப்பிட்ட கெவின் ரெசிபி ஸ்பெஷல் பீஸ் தான் நான் எதிர்பார்க்காத அளவுக்கு டேஸ்டா இருந்தது. இவங்களுடைய ஸ்பெஷல் பர்கர் டேஸ்ட் ஷாப்புக்கு ஏத்த மாதிரி டிஃபரெண்டாவே இருந்தது. சில் அண்ட் ஹீட்டா ப்ரௌனி வித் ஐஸ்கிரீம் தரமா இருந்தது. அது மட்டும் இல்ல, உங்களோட ஃப்ரைட் சிக்கனும் சாப்பிட சிறப்பாவே இருந்தது. அடுத்து இந்த ஷாப்போடைய ரெட் வெல்வெட் சாக்லேட் வாஃபிள் அது ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஒரு மஸ்ட் ட்ரை ஃபுட். அது ஒரு டிஃபரெண்டான ஃபுட் சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா இவங்களோட ராப் ட்ரை பண்ணுங்க. ஹெவி லோடடா எக்ஸலண்டா இருந்தா இவங்களுடைய ஜம்போ சிக்கன் சாண்ட்விச் தான். இதுவும் இங்க ஒரு மஸ்ட் ட்ரை ஃபுட் தான். நீங்க இவங்களுடைய ஃபுட் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. சோ உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்போ அப்படியே வீடியோ கீழே இருக்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஏன்னா எனக்கு இது மோட்டிவா இருக்கும். நான் உங்களை அடுத்து இதே போல ஒரு சிறந்த வீடியோ சந்திக்கிறேன். நான் சுரேந்தர். லாஸ்டா தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். It's not a game, it's a rich thing. இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி தின்னுட்டு போயிடுறான். அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.